ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சௌபிஸ் கிச்சன். இன்றைக்கி சௌபிஸ் கிச்சனில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே லன்ச் மெனு தான் பார்த்துட்ருக்கீங்க. வாங்க பார்க்கலாம். சுட சுட சாதம். இந்த சாதத்துக்கு இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கம கமன்னு ஒரு முள்ளங்கி சாம்பார், சூப்பரான ஒரு முள்ளங்கி சாம்பார். இதுக்கு காம்பினேஷன் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கெண்டாக போட்டு ஒரு வாழைக்காய் பெப்பர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வேறு மெத்தடில் வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். வாழைக்காய் மிளகு வறுவல் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நம்மளோட ரசமும் இருக்குது. குட்டீஸ் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ஹார்ட் வத்தலும் அப்பளமும் பொரிச்சிருக்கேன். சாப்பிடும்போது சுட சுட ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்தா கண்டிப்பாக நம்ம குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோம்போ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு லன்ச் மெனுவில் மீட் பண்ணலாம். பாய்.